ஹாய் கைஸ், வெல்கம் டு அவர் சேனல். நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சீலிங் ஃபேன் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா வந்து வாங்கின ஒரு 2 வருஷத்தில் வந்து மெதுவாக ஓட ஆரம்பிக்கும், வேகமாக ஓடாமல். நம்ம வந்து நம்மளே ரிப்பேர் பண்ணால் எந்த விதமான எலக்ட்ரிஷியன் கூப்பிடாமையே நம்மகிட்ட ஜஸ்ட் ஒரு 30 ரூபா இருந்தால் மட்டும் போது நம்மளே அழகாக ரிப்பேர் பண்ணலாம். அது எப்படி பண்ணுறது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ரைட்டில் இருக்க ஃபேனை பாருங்கள். அந்த ஸ்பீடு உங்களுக்கு கேட்குதான்னு தெரில. இப்போ நம்ம அந்த ஃபேனை ரிப்பேர் பண்ண போகிறோம். நீங்கள் அது எப்படி ஓடுது இப்போ பார்த்துக்கோங்க. சும்மா தான் ஓடுது, காற்று ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் வரல. இங்கே பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வந்து இதுதான் நம்ம மாற்ற போகிறோம். நம்ம வாங்க போய் மாற்றலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து யூபிஎஸ்ஸை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ப்ளக்கை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா வந்து அந்த ப்ளக் பாயிண்ட்டை வெளியே எடுத்துருவோம் சேஃப்டிக்கு. அடுத்து நேராக போய் மெயினை ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா நமக்கு சேஃப்டி தான் முக்கியம் ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு போய் மெயினை வந்து ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம போய் ஆஃப் பண்ணலாம். டிச்சுக்கு மெயின் ஆஃப் பண்ணியாச்சு. இதான் நம்ம வாங்கின அந்த புது கண்டென்சர். பாயிண்ட் பார்த்திங்கன்னா வந்து 3.15 இதுவே வாங்குங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரும். இது ஜஸ்ட் ஒரு 30 ரூபா இருந்தால் போதும். பக்கத்தில் இருக்க எல்லா எலக்ட்ரிக்கலுமே கிடைக்கும். இப்போ நம்ம அந்த கேப்பை நம்ம நட்டை லூஸ் பண்ணிடுவோம். லூஸ் பண்ணிட்டு அந்த கேப்பை கொஞ்சம் மேலே ஏற்றி டைட் பண்ணிடலாம். டைட் பண்ணியாச்சு. இப்போது இதான் வந்து ஃபேனில் ஆல்ரெடி இருக்கிற கண்டென்சர். இது அழகாக அந்த கிளிப்பில் வச்சுருப்பாங்க. நம்ம அழகாக லைட்டாக அப்படி தள்ளினா வெளியே வந்துடும். பாருங்கள், வெளியே வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுமா, அங்கே வந்து மொத்தம் 3 பாயிண்ட் இருக்கும். ஃபஸ்ட் ஒன், செகண்டு 3 பாயிண்ட் இருக்கும். ஒன்று பார்த்திங்கன்னா வந்து ரெட்டு கூட ஒன்று இருக்கும், ப்ளூ கூட ஒன்று இருக்கும், ஒயிட் மட்டும் ஒன்று இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து அந்த சென்டரில் நம்ம லூஸ் பண்ணுவோம். அந்த ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா ஃபேனோடது, ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய கண்டென்சரோடது. இப்போ நம்ம அடுத்து கீழே அதையும் நம்ம லூஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போது இந்த ஒயிட்டுன்னு பார்த்திங்கன்னா வெளியே வந்துடும், ப்ளூ ரெட்டும் வெளியே வந்துடும். எல்லாமே ஃபுல்லாக வெளியே வந்துருச்சு. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், புதுசாக வாங்கின கண்டென்சர் அதை எடுத்து, இதுதான் அந்த புதுசாக வாங்கின கண்டென்சர். இதை அப்படியே மேலே கொண்டு போய் அங்கே ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஓகேங்களா. இப்போ அந்த இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ப்ளூவோடையும் உள்ளே வச்சு நம்ம டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு இதை வச்சு. அந்த கண்டென்சர் ஒயிட்டில் இருந்துச்சு ஒயரு, இது வந்து பச்சை கலரில் இருக்குது ஒயரு. ஃபஸ்ட்டு அந்த பச்சையும் ப்ளூ டைட் பண்ணியாச்சு, டைட்டாக வந்துடுச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம செக் பண்ணிக்குவோம் டைட்டாக வந்துச்சா இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போது இருங்க, ஐயோ வேன் அடிக்குது. இப்போது அடுத்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மிச்சம் இருக்கிற ஒயரையும் அந்த ரெட்டையும் நம்ம ஒன்றா மடிச்சு பண்ணி உள்ளே நம்ம வச்சு டைட் பண்ணிடலாம். அது ஃபஸ்ட்டு நம்ம சுற்றணும். அந்த ரெட்டையும் பச்சையும் டைட் பண்ணி லாஸ்ட்டில் நம்ம உள்ளே வச்சு நம்ம டைட் பண்ணிடணும். இப்போ நம்ம சுற்றுவோம் ஃபஸ்ட்டு அதை டிச்சுக்கு நல்லா டைட்டாக சுற்றிடுங்க. ஸோ சொன்னது புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். அந்த 2 ஒயரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒயரை வந்து ப்ளூ கோடையும் செகண்ட் ஒயரை வந்து ரெட் கோடையும் மடிச்சு பண்ணி நான் டைட் பண்ணிடணும். இருந்த மாதிரியே ரெட்டையும் ப்ளூ மட்டும் மாற்றிக்கிது வச்சிடாதீங்க, அப்புறம் ஃபேன் ஓடாது. இப்போ நம்ம டைட் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் சுற்றிடுவோம். நீங்கள் வாங்கும்போது 3.50 அந்த பாயிண்டில் கேட்டு வாங்க, அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். அவங்க வேறு ஏதாவது கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டில் வச்சு நம்ம டைட் பண்ணிடுவோம். நட்டை கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே வச்சு நம்ம டைட் பண்ணி விட்ருவோம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கு ஜஸ்ட்டு ஒரு 1/2 hour தான் இப்போ ஈஸியாக பண்ணிடலாம். அது கூட தேவைப்படாது, ஒரு 1/4 மணி நேரம் கூட போதும். ஸோ பண்ணும்போது மெயினில் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணுங்கள். நம்ம டைட் பண்ணியாச்சு. அப்போ ஓகே, நல்லா டைட் பண்ணிட்டு இழுத்து பார்த்துக்கோங்க கரெக்டாக வருது இல்லைன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ வந்து 2 ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூவோட, அடுத்து பார்த்திங்கன்னா ரெட்டோட கனெக்ட் ஆகிடுச்சு. நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிட்டு செக் பண்ணி பாருங்கள், இழுத்து வராமல் இருக்கணும். சூப்பர், நம்ம டைட்டாக ஃபிட் பண்ணியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கண்டென்சருக்கு அந்த திரும்ப அந்த கிளிப்லேயே வச்சு மாட்டிடலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் அது உள்ளே போயிடும், ஒன்றும் பிரச்சனை வராது. டைட்டாக அவ்வளோதான் போயிடுச்சு உள்ளே. ஓகே,
இப்போ நம்ம அந்த கேப்பை நம்ம லூஸ் பண்ணி திரும்ப கீழே வச்சு டைட் பண்ணிடலாம். இன்னும் முக்கியமான விஷயம், இங்கே கீழே வந்து ரொம்ப ஃபேனை ஒட்டி அந்த மூடியை வைக்காதீங்க. ஏன்னா வந்து ஃபேன் ஓடும்போது சவுண்டு வரும். கொஞ்சம் அந்த ஃபேனுக்கும் அந்த அந்த கேப்பு கொஞ்சம் ஒரு இன்ச்சு கொஞ்சம் கேப் விட்டு அந்த டைட் பண்ணுங்க. பாருங்கள், கிட்ட வேணால் கொஞ்சம் கேப் விட்டு டைட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சவுண்டு வராமல் இருக்கும். ஏன்னா நாங்கள் போட சவுண்டு வந்துச்சு. ஓகே, லைட்டாக மேலே வச்சு டைட் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ நம்ம வேலை முடிஞ்சு, அவ்வளோதான். இதுக்கு இது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இது கொஞ்சம் ஓகே, டைட்டாக வந்துருச்சு, சூப்பராக. கீழே டச் பண்ணவும் இல்லை. இப்போ நம்ம மெயின் ஆன் பண்ணிடுவோம் டிச்சுக்கு. ஓகே, இப்போ வந்து நீங்கள் மெயின் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம போய் இந்த ஃபேனை செக் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் ஃபேன் போடுறேன். சவுண்டு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக கேமராவில் அவ்வளோ சவுண்ட் வரும், கேட்குச்சான்னு தெரில. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ காற்று செம்மையாக வருது. ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த ஃபேனில் வந்து காற்றே வராது. இப்போ வந்து பயங்கரமாக காற்று வருது. நம்மளே இருக்கிறது ஜஸ்ட் ஒரு எந்த செலவுமே கிடையாது. அந்த கண்டென்சர் மட்டும், அது வந்து ஒரு 30 ரூபா மட்டும்தான் அந்த கண்டென்சர் வரும். இப்போ வந்து இந்த ஃபேன் செம்மையாக ஓடுது. நம்மளே ரிப்பேர் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.